இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது தான் ஜெப்ரானிக்ஸ் கம்பெனியோட தகரடப்பா, சாரி எஸ்எம்பிஎஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா 3.3 வோல்ட் 25 ஆம்ஸ் வருது, 5 வோல்ட்டில் 38 ஆம்ஸ் வருது, 12 வோல்ட்டில் 15 ஆம்ஸ் வருது. அப்போ இதில் இருக்க வோல்டேஜ் ரேட்டிங்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம டிஐஒய் ப்ராஜெக்ட்ஸுக்கு இது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் நமக்கு. ஏன்னா பவர் சோர்ஸுங்கிறது நம்ம எலக்ட்ரானிக்ஸ் ஹாபியஸ்ட்டுக்கெலாம் தெரியாது எவ்வளோ ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு. ஃபஸ்ட்டு இது மேனுவலாக சும்மா ஒரு ஓவர்வியூ பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபால்ட்டுன்னு தெரியும். இந்த இடத்துல ஃபியூஸ் பர்ன் அவுட் ஆகிடுச்சு. தைரிஸ்டருக்கு பக்கத்தில் இங்கே கிட்டக்க ஒரு ரெசிஸ்டன்ஸு அது ஃபுல்லாகவே பர்ன் அவுட் ஆகி அந்த இடம் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுச்சு. தென் வந்து இங்கே ஒரு கெப்பாசிட்டர் வெடிச்சு சிதறிருக்கு. மேக்ஸிமம் சுவிட்சிங் ஐசி தான் ஏதோ ஃபால்ட் ஆகி ஷார்ட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் மொத்த சைடே வந்து ஃபால்ட் ஆகி உங்களுக்கு டேமேஜ் இருக்குது. ஸோ இதை வந்து இப்படியே ஷார்ட்ஸ்லேயே உங்களுக்கு ஃபுல் வீடியோ போட முடியாது. ரிப்பேர் பண்ணுற வீடியோ வந்து ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதை மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனல் எம்ஓவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.